ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் அகெயின் வேஸ்ட் பாட்டில் டெக்கரேஷன் தான். நாட் டெக்கரேஷன், இந்த வேஸ்ட் பாட்டிலை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், பிகாஸ் நம்ம வந்து வேஸ்ட் பாட்டிலை வந்து தூர போட்டுருவோம். ஸோ இந்த வேஸ்ட் பாட்டிலை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான இது என்னென்னா, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து பேர்ட் ஃபீடர் பாக்ஸ். ஸோ இதில் நம்ம வந்து பேர்டோட ஃபீடு போட்டு இதை வந்து நம்ம வெளியில் வச்சோன்னா அரிசியோ இல்லாட்டா நெல் எதுனாலுமே இல்லாட்டா பேர்டு ஃபீடுக்குள்ளது என்ன கிடைக்கும், தெனை இதெல்லாம் வச்சோம்னா பேர்டு வந்து இதில் வந்து சாப்பிடும். ஸோ நம்ம வெளியிலேருந்து பர்ச்சேஸ், இப்போ பேர்ட்ஸ் வச்சுருக்கிறவங்கலாம் வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற இந்த வேஸ்ட் பாட்டில், பிகாஸ் இது வந்து நம்ம எப்போவுமே வேஸ்ட்டாக தான் தூர போடுவோம். இதுன்னு இல்லை, எந்த பாட்டில்னாலும், ஒரு ஷாம்பு பாட்டில் இல்லாட்டா எண்ணெய் பாட்டில் எதுனாலும், எந்த பாட்டில்னாலும், இல்லாட்டா உங்கள்கிட்ட மில்க்கு வாங்குகிறோம் நம்ம, இந்த டெட்ரா பேக் மில்க்கு அந்த பாக்ஸு ஒரு ட்ராபிக்கானா இந்த பாக்ஸஸ்லாம் இருந்துச்சுன்னா அதுலேயும் நம்ம பண்ணலாம். ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதை வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இது பிகாஸ் நான் கட் பண்ணுறது உங்களுக்கு காமிக்கலை, சாரி. இது வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி இந்த பக்கத்தில் சைடில் 2 ஹோல் போட்டிருக்கேன். ஸோ இந்த 2 ஹோல்லையும் நம்ம இந்த ரோப்பை விட்டு இதை வந்து, இது வந்து ரொம்ப சிம்பிளான இது, ரொம்ப சிம்பிள். இதில் வந்து நம்ம எந்த ராக்கெட் சயின்ஸும் எதுவும் இல்லை. ஜஸ்ட்டு கட் பண்ணி சைடில் 2 ஹோலை போட்டு இதை கட்டிடுவோம். ஸோ இது வந்து எந்த ரோப்புனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு நார்மல் எந்த ரோப்னாலும் எடுத்து போதும். ஸோ இதை வந்து நம்ம இப்படி கட்டிட்டோம்னா இது வந்து ஸ்டெப். ஸோ இது ஒன் சைடு பண்ணிட்டோம். இப்போ another side சேம். நம்ம இந்த நான் ஹோல் போட்டு வச்சுருக்கேன், ஆல்ரெடி ஹோல் போட்டேன். பிகாஸ் இதை வந்து கொஞ்சம் நான் இதை வந்து சூடு பண்ணி பண்ணினேன். அதனால் இப்போ உங்களுக்கு எவ்வளோ லென்த் தேவையோ அவ்வளோ அந்த ரோப்பை வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து இவ்வளோ லென்த் எடுத்துருக்கேன், இவ்வளோ லென்த் வைக்க போகிறேன். ஸோ இங்கே நான் நாட் போட்டுட்டு நான் அந்த எக்ஸ்ட்ராவாக உள்ளதை கட் பண்ணிடுவேன். ஸோ பாருங்கள், இது ஜஸ்ட் ஒரு எதுவும் அகெயின் ஒரு டைம் பாஸ் தான். ப்ளஸ் உங்கள்கிட்ட லவ் பேர்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லாட்டா நீங்கள் வெளியில் நிறைய பேர் குருவிகளுக்கெல்லாம் சாப்பாடு வைப்பீங்க. ஸோ அப்போ வந்து அந்த குருவிகள் வந்து சாப்பிடணுன்னா நீங்கள் எப்படி வச்சிங்கன்னா, ஒரு மரத்துலேயோ எதுலையோ தொங்க போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா ரோப்பை கட் பண்ணிவிட்டு நாட்டை டைக்கிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து இது வந்து ஹோல்டர் ஆகிட்டு. ஸோ இதுதான் இதோட ஹோல்டருங்க, ஃபீடர் ஹோல்டர். ஸோ இதை வந்து நம்ம டெக்கரேட் பண்ணணும்னா டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நான் சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். இதில் வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணோம்னா இந்த சைடு ஃபுல்லாக, கார்னர் ஃபுல்லாக நீங்கள் டேப் போட்டு இதில் கலர்ஃபுல்லாக பண்ணி இதில் வந்து நான் உங்களுக்கு இப்போ சாப்பாடை போட்டு காமிக்கேன். ஒரு நிமிஷம், நான் இதுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். இப்போ நான் இதில் சாப்பாடு ஃபில் பண்ண போகிறேன். சாப்பாடை பண்ணிட்டு என்ன பாருங்க. ஓகே, ஸோ இதை வந்து நம்ம ஃபுல்லாக்கிடுவோம் அந்த சாப்பாடை. அப்போ தான் கொஞ்சம் அதுக்கு, ஏன்னா இது வந்து உங்களுக்கு இதில் நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்கலாம். நீங்கள் வந்து இதில் சாப்பாடு தான் போடணும்னு இல்லை, இதில் நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்கலாம், ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். பிகாஸ் பேர்ட்ஸ் எல்லாம் ஃப்ரூட்ஸ் சாப்பிடும். ஸோ உங்கள் வீட்டில் வேஸ்ட் ஆகிறதெல்லாம் நீங்கள் வைக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து என்னது பேர்ட்ஸ் ஃபீடர் பாக்ஸ் ரெடி ஆகிட்டு. ஸோ இது பேர்ட் ஃபீடர் பாக்ஸ். இது வந்து நீங்கள் ஈவன் இந்த பாக்ஸில் கூட பண்ணலாம். இது வந்து இந்த பிள்ளைங்களோட சிப்ஸ் பாக்ஸ், ஸ்ப்ரிங்கிள் பாக்ஸ், இதில் கூட நீங்கள் கட் பண்ணி இந்த மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் சென்டரில் கட் பண்ணி பண்ணலாம். ஓகே, ஸோ நம்ம இதே மாதிரி ஏதாவது வேஸ்ட் மெட்டீரியல் வச்சு வேறு ஏதாவது பண்ணி நான் உங்களுக்கு அகெயின் ஒரு புது வீடியோவை போடுறேன். அது வரைக்கும் ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் புது வீடியோஸ்க்காக. தேங்க்யூ.